ஃப்ரெண்ட்ஸ், சப்போஸ் நீங்க இந்த மாதிரி நிறைய கலரா இருக்கிற தவளைகளை பாத்தீங்கன்னா, வாவ் இது பாக்குறதுக்கு நல்லா கலர்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லி தப்பி தவறி கூட அதை தொட்டுறாதீங்க. அப்படி மீறி தொட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பாக்குறதுக்கு முன்னாடி இந்த ஒரு மான்குட்டி பார்க்க ரொம்பவே அழகா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி மறக்காம அந்த ரெட் கலர் ஹார்ட் எமோஜியை கமெண்ட்ல லீவ் பண்ணிடுங்க. ஆக்சுவலா நீங்க வீடியோல பார்த்துட்டு இருக்கிற இந்த வகையான தவளைகள் தான் டாட் ஃப்ராக். சோ இந்த தவளைகளோட தோல் எல்லாமே பாக்குறதுக்கு என்னதான் கலர்ஃபுல்லா நல்லா சைனிங்கா இருந்தாலும் அதோட மேற்புற தோல்ல ரொம்பவே ஆபத்தான விஷம் சுரந்துட்டே இருக்கும். வெல் இது எந்த அளவுக்கு ஆபத்தானதுன்னா இந்த ஒரே ஒரு தவளையோட விஷம் கிட்டத்தட்ட 10 நல்லா வளர்ந்த மனிதர்களை அசால்ட்டா போட்டு தள்ளிடும்.